எஸ்ஜே ப்ரொமோட்டர்ஸ் தீனா. நம்ம பார்க்க போகிற சைட் பார்த்திங்கன்னா கொளத்தூர் திருப்பதி தங்கவேல் நகர் ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா இதுதான். இந்த செவர்லேருந்து வரும் 31 அடி வந்து ஈஸ்ட்டு ஃபேஸிங் வரும். ஈஸ்ட்டு கிழக்கு பக்கம் 31 அடி, தெற்கு பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 23 அடி. அந்த கல் போட்டிருக்கு பாருங்கள், அந்த கல் வரைக்கும் வரும். பின்னால் பார்த்திங்கன்னா அதை தெரிஞ்சு பாருங்கள், அந்த கல்லுக்கு பாருங்கள், அந்த கல் வரைக்கும் வரும். 715 ஸ்கொயர் ஃபீட் வரும். கிழக்கு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 31 அடி, தெற்கு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 23 அடி. மொத்தம் பார்த்திங்கன்னா 715 ஸ்கொயர் ஃபீட் வரும். சிஎம்டி அப்ரூவ்டு. ஓனர் ரேட் பார்த்திங்கன்னா 55 lakhs வந்து கோட் பண்ணியிருக்காரு. ஸ்லைட்லி நெகோஷியபிள் பேசலாம். ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 20 அடி ரோடு. தெற்கு பக்கமும் 20 அடி ரோடு வரும், கிழக்கு பக்கமும் 20 அடி ரோடு வரும். கார்னர் ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது வந்து ரொம்ப ரேரு. அதுவும் சின்ன இடம் கிடைக்கிறது ரொம்ப, இந்த பட்ஜெட்டில் வந்து ரொம்ப ரேரு. நியர்பை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது ரெட்டேரி 1 கிலோமீட்டர்ஸில் ரெட்டேரி வந்துடும். 1 கிலோமீட்டர்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆர்டிஓ ஆஃபீஸு, நல்ல ப்ரைம் லொக்கேஷனு. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சரௌண்டிங் ஃபுல்லாக வீடு தான் உங்களுக்கு. நல்ல ப்ராப்பர்ட்டி. இது உடனே ரொம்ப நாள் இருக்கிறது வந்து இது கஷ்டம், உடனே முடிஞ்சிடும். ஏன் அப்படின்னா சின்ன பீஸு, கார்னர் ப்ராப்பர்ட்டி, பட்ஜெட்டும் கம்மி பட்ஜெட்டு 55 லட்சம் தான். ஸோ சைட் பிடிச்சவங்க எனக்கு வந்து கூப்பிடுங்க, கால் பண்ணுங்கள். மீதி டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்க. நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். தேங்க்யூ.